வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தாவரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆமணக்கு. இதிலே வந்து 4-5 வகை இருக்குது. சிற்றாமணக்கு, பேராமணக்கு, செல்வாமணக்கு, சிந்தாமணி ஆமணக்கு, வெள்ளாமணக்கு, காட்டாமணக்கு அப்படின்னு நிறைய இருக்குது. ரோட்டோரங்களில் இது அதிகமாக காணப்படும். இதோட காய் வந்து முட்கள் போல் காணப்படும். இதன் இலைகள் வந்து நட்சத்திர வடிவில் இருக்கும். இதுக்கு பேர் ஆமணக்கு. அதே மாதிரி ரிசினஸ் கம்யூனஸ் அப்படின்ட்டு தாவர பேர் உண்டு. இதோட விதையிலேருந்து தான் விளக்கெண்ணெய் தயாரிக்கிறாங்க. நமக்கு வயிற்று வலி வரும்போது விளக்கெண்ணெய் வந்து வயிற்றில் பூசிக்குவோம். அதே மாதிரி லூஸ் மோஷன் ஆகணும் அப்படின்னா விளக்கெண்ணெயை வந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிப்பாங்க. கிராமத்தில் வந்து இதை கொட்டை முத்து அப்படின்னு சொல்லுவாங்க. மாவு அரைக்கும் போது இதோட விதையை போட்டு அரைச்சி நம்ம மாவில் மிக்ஸ் பண்ணோம்னா இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. இதோட வேர் வந்து வயிற்று வலி, வாதம் இதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு பயன்படுது. ஆனால் வந்து ஒரு மருத்துவரோட ஆலோசனையின்படி தான் நம்ம வந்து எந்த அளவுக்கு அப்படின்றது கேட்டு பயன்படுத்தணும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான செடி தான் இந்த ஆமணக்கு செடி.